ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சுவாரஸ்யமான உண்மையாக நடந்த ஸ்டோரி தான். இந்த குட்டி டேல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? இப்போது இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறவர் யார்? ஏன் இவர் சிங்கங்களுக்கு நடுவில் இருக்கிறாரு? சிங்கத்தோட குகைக்கு மேலே இருந்து யாரோ எட்டி பார்க்குறாங்களே, அவர் தான் இவரை காப்பாற்ற போகிறாரா இல்லை அவரை விட்டுட்டு போயிடுவாரா? இவர் ஆக்சுவலாக யார் அப்படின்னு பார்க்கலாமா? இவர் தான் டேனியல். பாபிலோனை டாரியஸ் அப்படிங்கிற ஒரு கிங் ரூல் பண்ணிட்டு இருந்தார். அப்போது டேனியலை பாபிலோனுக்கு ஒரு கண்காணிப்பாளராக வச்சுருப்பாரு. கூடவே 3 பேர் சூப்பர்வைசராகவும் இருப்பாங்க. டேனியல் வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே மற்ற எல்லாரையும் விட ரொம்ப நல்லா வேலை செய்வார். ரொம்ப நல்லவராகவும் உண்மை உள்ளவராகவும் இருந்தார். அதனால் கிங் டாரியஸ்க்கு டேனியலை நல்ல ஹெட் போஸ்ட்டில் போடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தார். மற்றவங்க எல்லாருக்குமே டேனியல் மேலே ரொம்ப பொறாமை வந்துருச்சு. அதனால் டேனியல் ஏதாச்சும் தப்பு பண்ணுறானா அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் டேனியல் ரொம்ப ஹானஸ்டாகவும் ரிலேபிளாகவும் இருந்தார். எதுவுமே தப்பு இல்லையே, ரொம்ப நல்லவனாக வர இருக்கானே, எப்படி தப்பு கண்டுபிடிக்கிறது? வேறு வழியே இல்லை, கடவுளை டெய்லி 3 வாட்டி ஒர்ஷிப் பண்ணுறான்ல, அதில் ஏதாச்சும் தப்பு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. கிங்கிட்ட போய், கிங் டாரியஸ், இனி வர 30 டேஸ்க்கு எல்லாரும் என்ன தவிர யார்கிட்டையும் ப்ரேயர் பண்ணவும் கூடாது, ஹெல்ப் கேட்கவும் கூடாது அப்படின்னு ஒரு ரூல் போடுங்க. இப்படி நீங்கள் பண்ணால் உங்கள் புகழ் எல்லா கிங்டம்க்கும் பரவும் அப்படின்னு கிங் மனசை அந்த பொறாமை பிடிச்ச சூப்பர்வைசர்ஸ் மாற்றுறாங்க. இந்த ஆர்டரை மீறுறவங்களையும் சிங்க குகைக்குள்ளே போடுங்க அப்படின்னு ஒரு ஆர்டரை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணாதவங்க சிங்கங்கள் சாப்பிடட்டும் அப்படின்னு பயங்கர வஞ்சகமாக சொல்கிறாங்க. இந்த ஆர்டரை போட்டதும் டேனியல் அவர் பாட்டுக்கு டெய்லியுமே வீட்டுக்கு போய் ப்ரேயர் பண்ணுறது மாதிரி வீட்டுக்கு போய் 3 டைம்ஸ் ப்ரேயர் பண்ணுறாரு. டேனியலோட எனிமீஸ் இதை பார்த்துட்டு கிங்கிட்ட போய், உங்கள் ஆர்டரை டேனியல் ஒபே பண்ணவே இல்லை, சிங்க குகைக்குள்ளே டேனியலை போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லை, இப்போது டேனியலை சிங்கத்துக்கு கொடுத்து தான் ஆகணும். ஆனால் கிங் டாரியஸ்க்கு டேனியலை ரொம்ப பிடிக்கும். பட் லா ஒன்று போட்டால் அதை பிரேக் பண்ண முடியாது. ஸோ கிங்கும் போட சொல்லிடுவார் வருத்தத்தோடையே. டேனியல் கிட்ட, நீ டெய்லி உண்மையாக வேண்டுற கடவுள் உன்னை காப்பாற்றட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டே குகைக்குள்ளே அவரை தூக்கி போட சொல்லிட்டு போயிடுவார். அன்னைக்கு நைட்டு கிங் டாரியஸ்க்கு தூக்கமே இல்லை. டேனியலை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. அடுத்த நாள் காலையில் கிங் டாரியஸ் டேனியலை பார்க்க ஓடி போகிறாரு. டேனியல், கடவுள் உன்னை காப்பாற்றிட்டாரா அப்படின்னு குகைக்கு மேலே இருந்து கேட்குறாரு. அங்கேருந்து மறுபடியும் ஒரு குரல் வருது. ஆமாம், டேனியல் குகையிலேருந்து பதில் சொல்கிறாரு. உங்கள் கிங்டம் எப்போவுமே நல்லா இருக்கணும். கடவுள் அவரோட ஏஞ்சல்ஸை அனுப்பி சிங்கங்களோட வாயை கட்டி போட வச்சுட்டாரு. அதனால் எதுவுமே என்ன சாப்பிடலை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிங் டாரியஸ்க்கு பயங்கர சந்தோஷம். உடனே இன்னொரு ஆர்டரை போடுறாரு. டேனியலை குகையிலேருந்து வெளியே எடுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாரு. அப்புறம் டேனியலை குறை சொன்ன அந்த சூப்பர்வைசர்ஸை அரெஸ்ட் பண்ணி குகையில் போட சொல்லிட்டாரு. அவங்கள குகையில் போட்டதும் சிங்கம் அவங்கள ஒரு போன் விடாமல் சாப்பிட்ரும். அப்புறம் கிங்டம் ஃபுல்லாக புது ரூல் போடுறாரு. டேனியல் மாதிரி எல்லாரும் டெய்லி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணணும், உண்மையாக நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. டேனியல் ஒர்ஷிப் பண்ணுற கடவுளையே ஒர்ஷிப் பண்ணணும், ஏன்னா அவர் தான் லிவிங் காட். அவர் தான் டேனியலை சிங்கங்கள்கிட்ட இருந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பரில், இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.